Hi friends, welcome to our channel Cute of Pets. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்மக்கிட்ட இருக்கிற காக்டெயில் போர்டோட சிக்ஸ் அப்டேட்டை பற்றி பார்ப்போம். காக்டெயில் சிக்ஸுக்கு என்ன மாதிரியான ஃபுட்டு கொடுக்கணும், சிக்ஸை எப்படி கேர் பண்ணணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு பேர் பார்த்திங்க அப்படின்னா மேல் வந்து லுட்டினோ பைடு, ஃபீமேல் வந்து அல்பினோவில் ரெட் ஐ. ஸோ இது 4 எக்கு வச்சுது 3 சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேட்ச் பண்ணியிருக்கு. 3 சிக்குமே வந்து நல்லா ஃபீட் பண்ணி நல்ல க்ரோத்தில் இருக்குது. செகண்ட் பேர் பார்த்தீங்கன்னா மேல் வந்து லுட்டினோ, ஃபீமேல் வந்து லுட்டினோவில் லெமன் எல்லோ ஸ்ப்ளிட்டு. ஸோ இது வந்து 3 எக்கு தான் வச்சுது. 3 சிக்கு வந்து ஹேட்ச் பண்ணி இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா ரைஸ் பண்ணி சிக்கை கொண்டு வந்திருக்கு. காக்டெயில் சிக்ஸை வந்து ரைஸ் பண்ணுறதுல அதோட பேரண்டிங்கோட கேர் வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா பாதிக்கு பாதி காக்டெயில் வந்து அதை கரெக்டாக பண்ணுறது கிடையாது. அதனால தான் ஒரு 10 days 15 days வந்து சிக்ஸு டெத் ஆகிற அந்த விஷயம்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக நடக்கிறது. ஸோ என்ன அப்படின்னா வெறும் ஃபீட் பண்ணுறதோடு இல்லாமல் கரெக்டான அந்த ப்ரூடிங் கொடுத்தா தான் அந்த ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸுக்கு வந்து டைஜஷன் ஆகும். ஸோ மேல் ஃபீமேல் மாறி மாறி வந்து அதோட பாக்ஸ் உள்ளேயோ இல்லை பாட்டு உள்ளேயோ போகும்போது தான் பார்த்திங்கன்னா சிக்குங்களுக்கு அந்த ஹீட்டு கிடைக்கும். இப்போ நைட்டில் பார்த்திங்கன்னா பேர்டு வந்து கம்பல்சரி ஃபீமேல் வந்து பாக்ஸுக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்ஸுக்கு ஃபெதர் முளைக்கிற வரைக்கும் அந்த ஹீட்டு கிடைக்கும் போது தான் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸு வந்து நல்லாவே ரைஸ் ஆக ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா அந்த கூலிங்கில் வந்து ஃபுட்டு வந்து டைஜஷன் ஆகாமல் சிக்ஸ் வந்து இறக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸு ரைஸ் பண்ணுறதுல பேரண்டிங் கேர் வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்றா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் ஃபுட்டு எல்லாமே. இப்போ நான் என்ன மாதிரியான ஃபுட்டு கொடுக்குறேன் அப்படின்றத 1 by 1 சொல்கிறேன். ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நான் பார்த்திங்கன்னா சீட் மிக்ஸ் கொடுக்குறேன். ஒரு 5 வகையான சீட்ஸு ப்ளஸ் வந்து சன்ஃப்ளவர் சீடு இது எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். இந்த சீட் மிக்ஸை மட்டுமே சாப்பிட்டு ஒரு பேரண்ட்டால் 3-4 சிக்ஸை வந்து ரைஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஸோ அதுக்கு நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஃபுட்டு கொடுக்கணும். எக்ஸ்ட்ரா ஃபுட்டில் நான் வந்து ஸ்ப்ரவுட்ஸு, வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் பார்த்திங்கன்னா எக் ஃபுட்டு இந்த மாதிரி ரெகுலராக மாற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றுன்ற மாதிரி கொடுத்துட்டு வருவேன். ஒரு நாள் எக் ஃபுட்டு கொடுத்துருவேன். மற்ற 6 நாளும் பார்த்திங்க அப்படின்னா ஸ்ப்ரவுட்ஸு, வெஜிடபிள்ஸை வந்து மாற்றி கொடுத்துட்டு வருவேன். இந்த மாதிரி கொடுக்கும்போது பேரண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா அதோட சிக்ஸை ரைஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபுட்டு கொடுக்கும்போது நீங்கள் கிளைமேட்டை மட்டும் மைண்டில் வச்சுங்க. ஏன்னா இந்த கோதுமை இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுக்குறீங்கன்னா அது வந்து ஹீட் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ சம்மர் டேஸில் வந்து கோதுமை வந்து கம்மியாக கொடுக்கணும். வின்டர் ரைனி சீசனில் வந்து கோதுமை ஓரளவுக்கு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பச்சை பயிரெலாம் பார்த்திங்கன்னா கூலிங் ஃபுட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் சம்மர் டேஸில் அதிகமாக கொடுக்கலாம். வின்டர் ரைனி சீசனில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்கணும். அதே மாதிரி சிக்ஸ் இருக்கும்போது கீரையை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிங்க. ஏன்னா கீரை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு டைஜஷன் இஷ்யூ வரும். ஸோ வந்து பேரண்ட் வந்து அதிகமாக அந்த கீரையை எடுத்துகிட்டு போய்ட்டு சிக்ஸுக்கு ஃபீட் பண்ணிடுது அப்படின்னா ஸோ சிக்ஸுக்கு லூஸ் மோஷன் அந்த மாதிரி இஷ்யூ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சிக்ஸ் வந்து பாதிக்கு பாதி நல்ல க்ரோத் ஆகி வர்ற வரைக்கும் நீங்கள் கீரையை மட்டும் டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸு, வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் எக் ஃபுட்டு இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களோட சிக்ஸோ ரைசிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து ஃபாலோ பண்ணுறது. சரியா? ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு சிக்ஸ் எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் சிக்ஸ் தான், 1 வீக் இல்லை 10 days தான் இருக்கும். அதே மாதிரி பேரண்ட் எந்த அளவுக்கு வந்து அது கிராப்பில் வந்து ஃபீட் பண்ணியிருக்கு அப்படின்றத வந்து உங்களால் பார்க்க முடியும். நான் வெறும் சீட் மிக்ஸ் மட்டும் கொடுத்துருந்தேன் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து கிராப் வந்து ஃபுல்லாகாது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ஸ்ப்ரவுட்ஸ் கொடுத்துருந்தேன். ஸோ அந்த ஸ்ப்ரவுட்ஸ் தான் பார்த்திங்கன்னா இந்த கிராப்பை வந்து இந்த அளவுக்கு ஃபுல் பண்ணியிருக்கு. இப்போ பேரண்ட்டுக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த விஷயம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஈஸியாக சாப்பிட்டுட்டு போயிட்டு 1 or 2 டைம் வந்து அதுக்கு ஃபீட் பண்ணாலே அதோட கிராப் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிடும். அதோட பேரண்ட் வந்து ஓரளவுக்கு ரெஸ்ட் மோடுக்கு போயிடும். இல்லை அப்படின்னா சிக்ஸு வந்து ஃபீட் கேட்டுக்கிட்டே இருக்கும். பேரண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீட் பண்ணுறது ஒரு வேலையாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை அவாய்ட் பண்ணணுன்னா நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபுட்டை வந்து ரெகுலராக வந்து கரெக்டாக மாற்றி கொடுத்துட்டு வாங்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.